நேசம் சத்தம் பெருவல்ல ஈரச்சல் போல இயேசுவே ஆத்மநேசரே சாரோனின் ரோஜாவும் நீலி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சீரந்தோ பதினாயிரங்களில் சீரந்தோ. நல்ல கரங்களை தட்டி அவர் 10,000 சிறந்தவர். என் இயேசு ராஜா அவர் உயர்த்தப்பட வேண்டும். என் ராஜாதி ராஜாவின் மகிமை உயர்த்தப்பட வேண்டும். எப்பொழுது அவர் உயரப்படுவார்? நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது, நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை துதிக்கும் பொழுது, அந்த ஸ்தோத்திர பலி உங்களுடைய உதடுகளில் வெளிப்படும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுவார். குடும்பத்தோடு கூட கரங்களை தட்டி கர்த்தருடைய சமூகத்தில் பாடுவோமா? காட்டு மரங்களுக்கு சிலிப்போம் எந்த நேசரதோ நிற்கிறா. காட்டு மரங்களின் கீச்சிலி போல் எந்த நேசரதோ நிற்கிறா. நாம் நூற்றுண்ட பரிமளமே இன்பரசத்திலும் அதிமதுரம். ஆனம் ஊற்றுண்ட பரிமளமே இன்பரசத்திலும் அதிமதுரம். இயேசுவே இயேசுவே ஆத்மநேசரே சாரோனின் ரோஜாவும் நீலி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சீரந்தோ. இயேசுவே ஆத்மநேசரே சாரோனின் ரோஜாவும் நீலி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சீரந்தோ பதினாயிரங்களில் சீரந்தோ. அவருடைய இடது கை என்னுடைய தலைக்கீழாக பல கரத்தினாலே நம்மை தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஆம் தேவஜனமே, இந்த நாட்களிலே அவருடைய இடது கை நம்முடைய தலையின் கீழாக இருக்கிறது. பல கரத்தினால் நம்மை தாங்கி அரவணைக்கிற கர்த்தர் அவர் ஒருவர் தான். அவரால் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரால் தான் நாம் நம்முடைய ஜீவன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் நிற்பதும் நிர்மலமாகாதிருப்பதும் அவருடைய சொந்த கிருபை. அவர் இடது கையின் தலைக்கு வலக்கரத்தாலே தாங்குகிறார். அவர் இடது கையின் தலைக்கு வலக்கரத்தாலே தாங்குகிறார். அவர் நேசத்தால் சோகமானே இன்மேல் பறந்த கொடி நேசமே. அவர் நேசத்தால் சோகமானே இன்மேல் பறந்த கொடி நேசம். அவர் நேசத்தால் சோகமானே என்னில் பறந்த கொடி நேசமே. என் நேசத்தால் சோகமானே என்னில் பறந்த கொடி நேசமே. இயேசுவே இயேசுவே ஆத்மநேசரே